ஹாய் வணக்கம் அனைவருக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போ மான்சூன் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம மதுரையிலேருந்து கேரளா இடுக்கி மாவட்டத்தில் ஒரு 2-3 அருவிகளை தேடி போனோம். அப்படி போகிற வழியில் நைட் டைம் குமுளி பக்கத்தில் ஒரு சூப்பர் ஸ்பாட்டில் கேம்ப் பண்ணி தங்கியிருந்தோம். அந்த வீடியோவை நீங்கள் என்ன பார்க்கலைன்னா ஐ பட்டன்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் இருக்குது, மறக்காமல் பார்த்துருங்க. இப்போ நம்ம தங்கியிருந்த இடத்துலேருந்து கிளம்பி வாங்க அருவியை தேடி போவோம். மணி 9 ஆயிடுச்சு. ஒரு 8 மணிக்கு தான் கிளம்பணும்னு பிளான் பண்ணேன். 1 மணி நேரம் லேட் ஆயிடுச்சு. 9:15 ஆயிடுச்சு. இப்போ நம்ம தங்க இடத்துலேருந்து எல்லாம் பேக் பண்ணியாச்சு. அப்படியே இப்போ வண்டி எடுத்துகிட்டு அப்படியே கிளம்ப போகிறோம். இப்போ நம்ம நேற்று தங்கியிருந்தோம்ல, அந்த இடத்துலேருந்து கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். நேற்று இங்கே ஏறி வரும்போது சரியான ஏற்றம். வண்டி கிட்டத்தட்ட ஃபஸ்ட் இயரில் தான் ஏறிச்சு. இப்போ இறங்கி போகும்போது பயங்கர ஜாலியாக இருக்கும். ஏன்னா சரியான இறக்கம். பார்த்து மெதுவாக மட்டும் போகணும். இந்த வண்டி எப்படியே பறந்துக்கிட்டு இருக்கு ராக்கெட் மாதிரி. மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கனால ரோடெல்லாம் வேறு டைல்ஸ் போட்டிருக்காங்க, வழுக்குது. பிரேக்கை தொட்டாலே அப்படியே வலிக்கிட்டு ஓடுது டயரு. இங்கே பாருங்க, ரிட்டன் போய்கிட்டு இருக்கு வழியில். கல்பானம் எலிஃபென்ட் பார்க், ஏதோ எலிஃபென்ட் பார்க் மணிக்கு இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா யானை, எத்தனை யானை கட்டி போட்டு வச்சுருக்காங்களே. சூப்பராக நிற்கிது. உன் ஃபோனில் 2 ஃபோட்டோ எடுப்பா. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இடத்துக்கு பேர் கல்பாவனம் எலிஃபென்ட் பார்க்கு. இதை நான் நைட்டு போகும்போது இந்த இடத்த கவனிக்கல. காலையில் திரும்பி கிளம்பி ரிட்டர்ன் வரும்போது இந்த இடத்த பார்த்தேன். இங்கே ஒரு ஆளுக்கு டிக்கெட் ரேட் எவ்வளோ சொன்னாங்க எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை. ஆனால் இங்கே 1 மணி நேரம் என்னமோ உள்ள யானை மேலே சவாரி கூப்பிட்டு போகிறாங்க. உங்களுக்கு யானை மேலே ஒரு ஜாலியாக சவாரி போகணும் அப்படின்னா இந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க. இந்த இடத்தோட லொக்கேஷன், நான் தங்கியிருந்த இடத்தோட லொக்கேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அவன் தங்கியிருந்த இடத்துலேருந்து அந்த மலையை விட்டு கீழே இறங்கி வந்துட்டான். கீழே இறங்கி இப்போ குமுளி ஊருக்குள்ளே போய்கிட்டு இருக்கான். ரூட் மேப் என் கையில் இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த வண்டியில் அந்த ஹோல்டர் இல்லை, அதனால் பின்னாடி காலியாக ரூட்டு பார்த்துக்கிட்டு இருக்கேன். சூப்பராக இருக்குது கிளைமேட்டு, நல்லா தரமான கிளைமேட்டு. அவ்வளோதான். மணி 10 போகுது. இன்னும் 10 நிமிஷம் இருக்குது. நேராக குட்டிக்கானம் போய்கிட்டு இருக்கோம். இன்னும் குட்டிக்கானத்துக்கு 33 கிலோமீட்டர் இருக்குது. குட்டிக்கானத்தில் போய் காலையில் சாப்பாடு பாடெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் தான் கிளம்பணும். இப்போ நம்ம போகிற ரோடு நல்ல ஒரு தரமான ரோடாக இருக்குது. நம்ம வெஸ்டர்ன் காட்ஸ்குள்ளே எங்கிட்டு போனாலும் நல்லா ரோடு 2 பக்கமும் நல்லா பச்சை பசேண்டு பார்க்கவே நல்லா ஆசையாக இருக்கும். இப்போ கடைசியாக கேதார்நாத் போயிருந்தேன். கேதார்நாத் வீடியோலாம் என்ன நீங்கள் பார்க்காட்டி நம்ம சேனலில் இருக்கும். இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு போய் அந்த வீடியோவும் பாருங்கள். அந்த ஹிமாலயன்ஸ் ரூட்டில் போகும்போதெல்லாம் அது உண்மையிலே கொஞ்சம் பயமுறுத்துகிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அந்த ரோடு பூரா எப்போவுமே லேண்ட்ஸ்லைட் நடக்குது. நம்ம வண்டியை போய்கிட்டு இருக்கும்போது கண்ணுக்கு முன்னாடி பாறைலாம் உருண்டு வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையெல்லாம் அப்படி கிடையாது. மழை காலத்தில் ரொம்ப பயங்கரமான இந்த ரெட் அலர்ட்லாம் கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ரொம்ப பயங்கரமான மழை பெய்யும்போது தான் எங்கேயாவது சில இடத்துல லேண்ட்ஸ்லைட் நடக்கும். ஆனால் ஹிமாலயாஸ்லாம் எப்போ பார்த்தாலும் எங்கிட்ட பார்த்தாலும் எங்கிட்ட உருண்டு போய்கிட்டே தான் இருக்குது. அதெல்லாம் ரொம்ப டேஞ்சரான ரோடு தான். ஆனால் பயங்கர அழகாக இருக்கும். ஆனால் அழகோட சேர்ந்த டேஞ்சரும் கூட. நம்ம வெஸ்டர்ன் காட்ஸ்னால் டேஞ்சர் கொஞ்சம் கம்மி தான். அதே டயத்தில் ரோடும் பயங்கர அழகாக இருக்கும். என்ன ஒயில்ட் லைஃப் ஜோனில் போகும்போது மட்டும் கொஞ்சம் பார்த்து போகணும். அனிமல் கிராசிங் நிறையா இருக்கும். நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையில் அது ஒரு பிரச்சனை. சில இடங்கள்லாம் ரொம்ப டீப்பான ஃபாரஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி ஃபாரஸ்ட்டுக்கு போயெல்லாம் அங்கெல்லாம் எலிஃபென்ட் கிராசிங், லெப்பர்ட் கிராசிங்லாம் நிறையா இருக்கும். அது பார்த்து கவனமாக போகணும். ஏன் பாருங்க, எதிர்த்தாப்புல மலையெல்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ பச்சை பசேன்னு இருக்குங்க. அதுதான் மான்சூன் மேஜிக். சூப்பராக இருக்கும். இதுவே இப்போ வேறு டைமில் வந்தோம்னா அந்த பச்சை பசேன்னு இருக்க ஃபுல்லெல்லாம் காஞ்சி போய் அந்த ஒரு மாதிரி மஞ்சள் கலரில் டல்லாக மாறிடும். இப்போ அப்படியே பச்சை பசேன்னு பூரா மலையில் பூத்து கொடுக்கும். அவ்வளோதான். குட்டிக்கானம் வரப்போகுது. ஒரு 4 கிலோமீட்டர் இருக்குது. பசி, சரியான பசி. குட்டிக்கானத்தில் போய் சாப்பாடு வேலையை முடிக்கணும். கேரளா வந்தால் பீஃப் சாப்பிடாமல் இருக்கவே முடியாது.
கேரளாவில் வந்து பீஃப் சாப்பிடாம போயிட்டா மனசே வேதனை ஆகிடுது. அதனால் போய் இப்போ புரோட்டாவையும் பீஃபையும் நல்லா மனமாக இறக்கி விட்டுருவோம். ஆனால் வந்தாச்சு, குட்டிக்கான வந்தாச்சு. இங்கே இந்த ஹோட்டல்லாம் போய் சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அப்படியே அடுத்த ஸ்பாட்டுக்கு போக வேண்டியதான். அப்படி உட்காந்துருவோம். முரட்டு கூட்டமாக இருக்குது. பாருங்க, ஆய் சொல்லுப்பா. புரோட்டாவும் பீஃபும் வந்துருச்சு. மணி 11 மணி ஆயிடுச்சு. சாப்பிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியது. இந்த கிளைமேட்டுக்கு வந்து புரோட்டாவும் பீஃபும் சாப்பிட்டோம்னா டேஸ்ட் வந்து அப்படியே இருக்கும், சரியான டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம குட்டிக்கானத்துலேருந்து சாப்பிட்டு அடுத்து நேராக கொட்டாயம் ரோட்டில் தான் கிளம்பி போய்கிட்டு இருந்தோம். இப்போ நம்ம போய்கிட்டு இருக்க இடத்துக்கு பேர் வந்து இக்கயம் ஃபால்ஸ். அது கொட்டாயம் போகிற வழியில் பாதி தூரத்தில் இருக்குது. அது போகிற வழியிலே நம்ம பார்த்த ஃபஸ்ட்டு இடம் தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க வளஞ்சங்கண்ணா ஃபால்ஸ். இந்த வளஞ்சங்கண்ணா அருவின்றது வந்து ரொம்ப ஃபேமஸான அருவி. அதுவும் மான்சூன் டயத்தில் ரொம்ப முக்கியமான ஸ்பாட்டு. இந்த சைடு கிராஸ் பண்ணி போகிற எல்லாருமே இந்த இடத்துல வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் போகவே மாட்டாங்க. நீங்கள் இன்ஸ்டாகிராம் அதிகமாக யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் கண்டிப்பாக இந்த ஃபால்ஸை வந்து ரீல்ஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த ஃபால்ஸ் வந்து அவ்வளோ பெரிய ட்ரெண்டு. இது பல தடவை பார்த்த இடம் தானே சொல்லி நேராக வண்டி எடுத்து கிளம்பிட்டேன். இருந்தாலும் மனசு கேட்கல. அதனால் வண்டியை திருப்பி மறுபடியும் அருவிக்கிட்டே வந்துட்டேன். இதோட இந்த அருவியை வந்து ஒரு 7 தடவை 8 தடவை பார்த்துட்டேன். இருந்தாலும் இப்போ தான் முதல் தடவை பார்க்குற மணிக்கு இருக்குது. அதனால் நேராக வந்து வண்டியை நிப்பாட்டிட்டு அருவிக்கிட்ட போய் அங்கே கொஞ்சம் நேரம் டயத்தை விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்பலாம். இது ஒரு முக்கியமான ஃபோட்டோ ஸ்பாட். இந்த ரூட்டை தாண்டவங்க எல்லாருமே வந்து மான்சூன் டைம் வந்தாங்கன்னா எவ்வளோ நிப்பாட்டி ஃபோட்டோ எடுத்துட்டு அப்புறம் தான் போவாங்க. ஆனால் எனக்கு இந்த பார்க்க நான் எவ்வளோ 10,000 தடவை பார்க்குறேன். 10 தடவை இங்கே போயிருக்கேன். இப்போ இவ்வளோ நேரம் நம்ம பார்த்த வளஞ்சங்கண்ணம் ஃபால்ஸ்லேருந்து வண்டி எடுத்துகிட்டு நேராக கொட்டாயம் ரோட்டில் போயிட்டோம். அந்த கொட்டாயம் ரோட்டில் வந்து நேராக போய்கிட்டே இருந்தால் ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு பிரிவு வரும். அந்த பிரிவு தான் பெருவானத்தம் போகிற ரூட்டு. அந்த பெருவானத்தம் போகிற ரூட்டில் உள்ளே போய்கிட்டே இருந்தீங்கன்னா அடுத்து கொஞ்சம் தூரத்தில் வந்து ஒரு சர்ச்சு வரும், சென்ட் ஜோசப் ரேசிங் ஹால். அந்த சர்ச்சு வந்துருச்சுன்னா நீங்கள் போகிற ரூட்டு கரெக்டாக தான் அர்த்தம். நீங்கள் எக்கயம் ஃபால்ஸுக்கு டேரெக்டாக ரூட்டு போட்டு போனீங்கன்னா அது ரூட்டு தப்பாக தான் காட்டும். அந்த கொட்டாயம் போகிற ஹைவேலே அந்த ரூட்டு பாதியிலே ஸ்டாப் ஆயிரும். அதுக்கப்புறம் வெறும் டாட்டாக தான் காட்டும். நான் வந்து ஃபால்ஸோட கரெக்டான லொக்கேஷன் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லொக்கேஷனை போட்டு நீங்கள் போங்க. நான் சொன்ன சர்ச்சிலேருந்து நேராக ஒரு 4 கிலோமீட்டர் போனீங்கன்னா ஒரு பிரிட்ஜு மாதிரி வரும். அந்த பிரிட்ஜுக்கிட்ட வண்டியை நிப்பாட்டிட்டு அங்கேருந்து நம்ம ட்ரெக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணணும். அது ஒன்றும் கஷ்டமான ட்ரெக்கிங் கிடையாது. ஒரு 1/4 மணி நேரம் நடக்கிற ஒரு சிம்பிளான ட்ரெக்கிங்க, ரொம்ப கஷ்டம் கிடையாது. முன்னாடி போப்பா, நீயாமல் அப்படியே ஃப்ரேமில் போய்கிட்டே இருக்கணும். நீயாமல் முன்னாடி போப்பா, அப்படியே போ. நான் அப்படியே இந்த இடத்துல இந்த பிரிட்ஜ் இருக்குல்ல, அந்த பிரிட்ஜுக்கிட்ட இறங்கி நேரம் அப்படியே உள்ளே ஏறிடணும். ஒரு 3/4 கிலோமீட்டர் நடக்கிற மணிக்கு இருக்கும். தண்ணியை பார்த்தீங்களா எப்படி வருதுன்னு? அந்த இடத்துல கிட்ட போய் பார்ப்போம். அப்படியே தண்ணி ஒரு மாதிரி ப்ளூ கலரில் சூப்பராக இருக்கும். எப்படி விழுந்து இங்கிட்டு போய்கிட்டு இருக்கு பாருங்க. இப்போ என் காலி போயிட்டேன். மேலே போகணும்பா. அப்படியே அது மேலே ஏறி இருக்க வேண்டியாண்ணா. பாதை கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். நான் 2 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்தேன். அப்போயே இந்த வேலை நடந்துகிட்டு தான் இருந்துச்சு. ஆனால் இன்னமும் அந்த வேலை முடியாமல் இருக்குது. அப்படியே போட்டாங்க போல். இந்த பாதையெல்லாம் கொஞ்சம் அப்படியே அசைகிற மணிக்கு இருக்கும். பார்த்து போகணும். ஏதாவது உருள்ற பாதைக்காக வச்சிடக்கூடாது. இந்த உருண்டுருச்சு. அதை பார்த்து சுதாரிச்சு போங்க. அப்படின்னா காலை கடிச்சு விடும். அப்படியே நேராக போய்கிட்டே இருப்பா. அதே மாதிரி மழை காலத்தில் வந்து அட்டை காலில் ஏறும். அதுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு புதுசாக காலில் ஏறும்போது கொஞ்சம் ஒரு மணிக்கு ஐயரவாக இருக்கும். அப்புறம் பழகி போயிடும். குடிச்சிட்டு போங்கடா அப்படின்னு விட்டுற வேண்டியது. அங்கே பாருங்கள், தண்ணியை பாருங்கள். ஏறுப்பா. அது மேலே ஏறவா? பள்ளமா ஆமாம் தெரில. ஏன் பாருங்க, இது எப்படி சூப்பராக இருக்கா?
சரியான ஃபால்ஸ். இந்த மாதிரி ஒத்தையடி பாதையாக தான் இருக்கும். பாதையில் வந்து செடியெல்லாம் வளர்ந்து பாதையை மூடி தான் இருக்கும். பாதையெல்லாம் நினச்சி கன்ஃபியூஸ் ஆகிறாங்க. கொஞ்சம் முன்னாடி போய் பார்த்தீங்கன்னா பாதையை கண்டுபிடிச்சிக்கலாம். அதே மாதிரி லெஃப்ட்டில் பள்ளம் பார்த்து போகணும். அப்படின்னா பள்ளத்துக்குள்ளே போயிடுவான். கொஞ்சம் தூரம் அந்த அங்கே வந்தோம்ல, அதை தாண்டி உள்ளே வந்துட்டிங்கன்னா உள்ளே நல்லா பாதை நீட்டாகவே இருக்கும். கொஞ்சம் ஏற்றம், அது கஷ்டமாலாம் தெரியாது, நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். இது ஃபுல்லாக பார்த்தீங்களா, ஃபுல்லாகவே அந்த ரப்பர் மரம் தான். அதை கீறி விட்டுருக்காங்க பாருங்கள். கீறி விட்டு அந்த தேங்காய் சரட்டை இருக்குல்ல வச்சுட்டு போயிடுவாங்க. அழகாக ரப்பர்லாம் சேவ் பண்ணுவாங்க. அவ்வளோ வந்துட்டோம், கிட்ட வந்துட்டோம். இந்த பாதை மட்டும் எதுவும் கன்ஃபியூஸ் ஆகிடுறாங்க. லெஃப்ட் சைடில் பள்ளம் இருக்கும், அது எதுவும் அசால்ட்டாக வந்துடுறாங்க. ஆனால் இங்கே வந்து இந்த மழை டைம் வந்தால் மட்டும் தான் இந்த அளவுக்கு தண்ணி வரும், பார்க்க அழகாக இருக்கும். மழை டயத்தை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா தண்ணி வரும், மான்சூனில் இருக்க அளவு வந்து மற்ற டயத்தில் இருக்காது. இங்கே பாருங்க, ஃபால்ஸ் தெரியுது கண்ணுக்கு. அதான் தரமான ஃபால்ஸாக இருக்கா. வந்துடும் அப்படியே நேரம் அந்த ஃபால்ஸுக்கே வந்துட்டோம். நான் காலி முன்னாடி போயிட்டாங்களா. இதுதான் எக்கயம் வாட்டர் ஃபால்ஸ். வந்தாச்சு நம்ம அருவிக்கு. பார்ப்போம், தோதில் தான் போய் குளிச்சுருவோம். இதுதான் எக்கயம் வாட்டர் ஃபால்ஸு. எப்படி இருக்குன்னு பார்த்துக்கங்க, நல்லா இருக்கா. அப்படியே தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் மறக்காமல். ஃபால்ஸை பார்த்துட்டு அப்படியே கிளம்பிடுறாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. வேறு இந்த ஃபால்ஸுக்கு வரணும் உங்களுக்கு ஏதாவது டவுட்டு அப்படின்னா எனக்கு இன்ஸ்டாகிராமில் கேளுங்க, நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். எனக்கு பிளாக் பண்ணும்போது சில இதெல்லாம் பேசுகிறதுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இல்லை, பேச முடியல. நான் இது கொஞ்சம் புதுசாக இருக்குது எனக்கு, அது கொஞ்சம் ஒரு மாதிரி கூச்சப்படுறேன், சரியாக பேச முடியல. அதான் உங்களுக்கு ஏதாவது டவுட்டு அப்படின்னா இன்ஸ்டாகிராமில் கேளுங்க, உங்களுக்கு தனியாக அனுப்பி விட்றேன். இது இங்கிட்டிருந்து ஒரு ஃபால்ஸ் வருதா, இந்த மலையோட இந்த பக்கத்தில் வந்து ஒரு தண்ணி வரும். இங்கிட்டிருந்து ஒன்று வருது, இது ரெண்டும் முக்கியம். இந்த பக்கத்தில் இருக்காங்க இன்னும் ஜாயின் ஆகி இங்கேருந்து இந்த தண்ணி எப்படி வெளியே வருது, இங்கேருந்து இந்த தண்ணி போகுது. இது ரெண்டும் அப்படியே ஒன்று சேர்ந்து அப்படியே இது ஒரு நதி அப்படியே அங்கே போய்கிட்டு எப்படி இருக்கும். கிளைமேட்டே பயமாக இருக்குது. நாங்கள் மட்டும் தான் இருக்கோம் இங்கே, வேறு யாருமே இல்லை. இந்த ஃபால்ஸ்லாம் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எக்ஸ்ப்ளோரே ஆகாத ஃபால்ஸ். இங்கே ஆள் வந்திருப்பாங்க, யார் வந்திருப்பாங்கன்னா இந்த இடத்துக்கு பக்கத்தில் இருக்க யாரோ கொஞ்சம் பேர் வந்திருப்பாங்க. மற்றபடி இங்கெல்லாம் யாருமே வந்திருக்க மாட்டாங்க பெருசாக. அதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் நீங்கள் இங்கே வாங்க. ஆனால் ஒரு இடம் எக்ஸ்ப்ளோர் ஆகுன்ற இடத்துல அந்த இடம் வந்து வெறும் மனித குப்பைகளாக மாற்றிடக்கூடாது. சாராய பாட்டில், பிளாஸ்டிக் ஸ்நாக்ஸு அப்படி இப்படி ஆக்கிறாங்க. இது எப்படி இதே அழகாக இருக்கோ இதே அழகாக நீங்களும் வச்சுக்கோங்க. சரி வாங்க உள்ளே போய் குளிப்போம். மணி 2:45 ஆயிடுச்சு. நம்ம இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 12:30 வந்தோம். 12:30 வந்தோம். மணி 2:45 ஆயிடுச்சு. இப்போ அடுத்த ஃபால்ஸுக்கு கிளம்பணும். டைம் ஆயிடுச்சு. நைட்டுக்குள்ளே மதுரைக்கு வர போகணும். எப்படி போக போகிறோம் தெரியல. அடுத்த ஃபால்ஸ் இங்கேருந்து ஒரு 17 கிலோமீட்டர் தான்.
பாப்பா சீக்கிரம் போவோம், அப்படியே தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க நீங்கள். சீக்கிரம் அடுத்த ஃபால்ஸுக்கு போய் என்ன ஏதுன்னு பார்ப்போம். நான் அவன் போயிட்டேன், காலி போயிட்டேன், நம்மளும் விரட்டி போவோம். இந்த வந்துட்டேப்பா. ஏன் ஃபால்ஸு பார்த்துக்கோங்க. அடுத்து உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் இங்கே வந்துருங்க. மான்சூன் முடியறதுக்குள்ளே வந்தீங்கன்னா பயங்கர அழகாக இருக்கும். இன்றைக்கி நான் வந்து மான்சூன் ஸ்டார்டிங்கில் வந்திருக்கேன். நீங்கள் வந்து இன்னும் ஒரு மாதம் கழிச்சா வந்தீங்கன்னா இன்னும் தண்ணியோட லெவல் அதிகமாக இருக்கும். அப்போலாம் குளிக்க முடியுமான்னு தெரில, ஆனால் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் எவ்வளோ நேரம் அப்படியே நின்று இடத்துல நின்று பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போவே பயங்கர அழகாக இருக்குது. இன்னொரு 2 வாரம் 3 வாரம் போனாலே போதும். இப்போ நம்ம நிற்க முடியாது மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கும், அந்தளவுக்கு அழகாக மாறிடும். சரி போவோம், அவன் காலி போயிட்டான். அப்படியே ரன்னிங்லேயே போயிடுப்பா. கொஞ்சம் ஈரமாக இருக்கும், போகும்போது எப்பயுமே கொஞ்சம் பார்த்து போங்க. அப்படியே நேரம் வண்டிக்கு போயிருப்பா. வந்துட்டோம். இவ்வளோ நேரம் ஃபால்ஸில் யாருமே இல்லை. இப்போ தான் ஒரு 3-4 பேர் போய்கிட்டு இருக்காங்க. ஃபால்ஸுக்கு தான் போகிறாங்க போல். ஃபால்ஸுக்கா போகிறீங்க? அருவிக்கு வந்துட்டோம், மெயினுக்கு வந்துட்டோம். நினைக்கிது நம்ம வண்டி. இப்போது இக்கயம் ஃபால்ஸ்லேருந்து நேராக வண்டி எடுத்து கிளம்பியாச்சு. அடுத்து ஒரு 17 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இன்னொரு 2 அருவி இருக்குது. கோட்டிக்கல்னு ஒரு ஏரியா, அதாவது உரும்பிக்கரா மலையோட பேக் சைடு. அங்கே ஒரு 2 அருவி, பெரிய அருவி, சூப்பர் அருவி இருக்குது. அதை பார்க்க தான் போய்கிட்டு இருக்கோம். அந்த அருவிக்கு நம்ம போனது, அந்த அருவியை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து அடுத்த வீடியோவில் வந்துக்கிட்டே இருக்குது. தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் சீக்கிரமே சந்திக்கிறேன். போயிட்டு வரேன் எல்லாருக்கும். இந்த இடத்துல லொக்கேஷனில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை இன்ஸ்டாகிராமில் டேரெக்டாக மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக அதில் சொல்கிறேன். இதுலேயே நான் தேவையான டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கேன். அதில் ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராமில் டேரெக்டாக மெசேஜ் பண்ணுங்கள்.